எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு புதினா சிக்கன் எப்படி செய்கிறதுன்னா வீடியோ நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு 1/2 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். மஞ்சள் உப்பு போட்டு அலசி சுத்தமாக வச்சுருக்கேன். 50 கிராம் புதினாவும் ஒரு பச்சை மிளகாவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுருக்கேன். கரம் மசாலா தூள் 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் 1/2 ஸ்பூன், சோம்புத்தூள் 1/2 ஸ்பூன், மல்லித்தூள் 1 ஸ்பூன், கசகசா 1/4 ஸ்பூன், மஞ்சத்தூள் தேவையான அளவு. ஒரு ஆனியன் வெட்டி வச்சுருக்கேன். 2 தக்காளி, கருவேப்பிள்ளை, வெங்காயத்தாள், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, லவங்கம்பூ, சீரகம், கடுகுளுந்து. ஆயில் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு. சட்டி சூடானதும் எண்ணெய் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றணும். தேவையான அளவு கடுகு உளுந்து போட்டுக்கணும். பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாம் போடணும். இப்போ வெங்காயம் ஆனியன் போட்டு கொஞ்சம் அப்படியே வெங்காயம் நல்லா வதங்கணும். கருவேப்பிலை சேர்க்கணும். அடுத்து தக்காளி கொஞ்சம் சேர்க்கணும். தக்காளி நல்லா வதங்கணும் எண்ணெயில். அப்போ தான் நல்லா டேஸ்ட் நல்லா இருக்கும் நம்மளுக்கு. இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ கோழியை போடணும். இப்போ இஞ்சி பூண்டு சேர்க்கணும். நான் ஒரு 4 ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போ நல்லா இது பண்ணணும். இப்போ தேவையான அளவு மஞ்சள். தேவையான அளவு உப்பு சேர்க்கணும். கரம் மசாலா சேர்க்குறேன். சீரகத்தூள், பெருஞ்சீரகத்தூள், மல்லித்தூள், கசகசா, அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் நல்லா அப்படியே விட்டுறணும். இப்போ புதினா சேர்க்கணும்.
இப்போ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க விடும். இப்போ வெங்காயத்தாள் போட்டு இப்போ புதினா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாத்திரத்தில் மாற்றிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். புதினா மேக்ஸிமம் வந்து குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இது மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதனால் வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.